வீசிங், சளி, இருமல்னால கஷ்டப்படுறீங்களா? இதுக்கெலாம் ஒரு சின்ன ரிலீஃப் பெரிய ரிலீஃப் கொடுக்கும். அதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தூதுவளை. ஆஸ்துமா, வீசிங், நாள்பட்ட இருமல், சைனஸ் ப்ராப்ளம் எல்லாத்தையும் சரி செய்ய ஆல் இன் ஒன் சொல்யூஷன் இதுதான். அது மட்டும் இல்லாமல் மூச்சுக்குழாயில் சேர்ந்துள்ள சளியை கரைச்சி வெளியே கொண்டு வரவும் இது ஹெல்ப் பண்ணுது. ஓவராலாக நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இது ஹெல்ப் பண்ணுது. இதனால தான் இந்த தூதுவளை இலையை சித்த மருத்துவத்தில் நுரையீரல் சுத்திகரிப்பு மூலிகைன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணீரில் 10 தூதுவளை இலைகள், கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகுத்தூள் சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயமாக குடிக்கலாம். அல்லது தூதுவளை இலைகளை எண்ணெய் அல்லது நெய்யில் வதக்கி துவையல் செஞ்சு நம்ம உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். ப்ரெக்னென்ட் உமன்ஸ் அண்ட் 10 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு டாக்டர் கன்சல்டேஷன் இல்லாமல் இதை கொடுக்க வேண்டாம். இன்னும் இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க டூ சப்ஸ்கிரைப் அவர் சேனல். தேங்க்ஸ் ஃபார்